अस्सलाम वालेकुम, வெல்கம் பேக் டு நதிராஸ் கிச்சன். இன்றைக்கி நம்ம காலையில் டிஃபன்லேருந்து என்ன பண்ணலான்னு பார்க்கலாம். அடுத்து மத்தியானம் லன்ச் என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்க்கலாம். வாங்க கிச்சனுக்குள்ளே போகலாம். காலையில் நம்ம இப்படி வந்து பார்க்கும்போது நீட்டாக இருந்துச்சுன்னா நமக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். அடுத்த டீயை குடிச்சிட்டு மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் என்ன பண்ணலான்னு பார்த்துடலாம். நைட்டு தேய்ச்சி வச்ச பாத்திரம் எல்லாம் காஞ்சிருக்கும், எடுத்து உள்ளே வச்சிடலாம். எல்லாத்தையும் தொடச்சி கபோர்டுக்குள்ளே வச்சிடலாம். அடுத்த டீயை குடிச்சிட்டு பிரேக்ஃபாஸ்ட்டை ஸ்டார்ட் பண்ணிடலாம். பாத்திரெல்லாம் தொடச்சி உள்ளே வச்சிடலாம். சிம்பிளான ஒரு பிரேக்ஃபாஸ்ட் நம்ம பண்ணிடலாம். இதுக்கு தேங்காய் பாதி எடுத்துக்கணும். அதை எடுத்து நல்லா மிக்சியில் நல்லா அரைச்சிடலாம். அரைச்சி இது கூட சேர்த்துடலாம். அடுத்து 1 கப் கோதுமை மாவு, ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு ரவை எடுத்திருக்கேன், 2 பனானா, வாழைப்பழம் மிச்சம் இருந்தது, அதை வேஸ்ட் பண்ணக்கூடாதுல்ல, அதனால் இது கூட சேர்த்து அந்த ஃப்ளேவர் நல்லா இருக்கும். நம்ம ஒரு தோசை மாதிரி பண்ணிடலாம். அது கூட சுகரும் சேர்த்துக்கலாம், நம்ம இல்லைன்னா சர்க்கரை சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு தேங்காயை அரைச்சிட்டு இது கூட மிக்ஸ் பண்ணி நல்லா பிசைஞ்சு வச்சுருவோம். தேங்காய் நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. இது கூட நம்ம எடுத்து வச்சுருக்க கோதுமை மாவு, வாழைப்பழம், ரவை எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி நல்லா ஒரு சுற்றிக்கலாம். இது கூட சர்க்கரையும் சேர்த்துட்டு லைட்டாக டேஸ்ட்டுக்கு உப்பு சேர்த்துக்கணும். மிக்சியில் நல்லா அடிச்சுக்கலாம். நம்ம மிக்சியில் அடித்ததை இதில் ஊற்றிடலாம். இது கூட கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ எப்படி ஊற்றி எடுக்கலான்னு பார்க்கலாம். இப்போ நல்லா சூடாயிடுச்சு. இந்த கொஞ்சமாக மாவு ஊற்றி லோ ஃப்ளேமில் வச்சு அப்படியே மூடி வச்சுருங்க. நல்லா வேகட்டும். திருப்பி போடலாம். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நல்லா உள்ளே வந்துடுச்சு. இப்போ நம்ம அந்த மாவு வச்சு ஒரு பணியாரம் மாதிரி செய்யலாம். சூப்பராக இருக்கும். எண்ணெய் அல்லது நெய் விட்டுக்குங்க. கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து நம்ம இதில் ஊற்றிடலாம். லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க.
திருப்பி விட்டாச்சு. ஒரு 5 நிமிஷம் இருக்கட்டும். அப்படியே நமக்கு கோதுமை மாவுலேயே சூப்பராக பணியாரமும் ரெடி ஆகிடுச்சு. திருப்பி போட்டுடலாம். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அது இந்த மாதிரி நீங்களும் செய்யுங்க. நம்ம மதியம் லஞ்சுக்கு ரைஸ் வச்சு ஒரு முட்டை கிரேவி தான் பண்ண போகிறோம். அதுக்கு கறி மசாலா 2 ஸ்பூன் போட்டு அது கூட நான் மிளகு சேர்த்துருக்கேன். நல்ல காரத்துக்கு மிக்சியில் அடித்து எடுத்துக்கலாம். வெங்காயம் தக்காளி எல்லாம் நறுக்கிடலாம். இதுக்கு தேங்காய் பால் தான் நான் சேர்க்க போகிறேன். இந்த முட்டை கிரேவிக்கு என்னென்ன தேவையான பொருட்கள்னு பார்த்துடலாம். பூண்டு, முட்டை ஒரு 4 முட்டை நான் எடுத்துருக்கேன். உங்களுக்கு தேவையான அளவு நீங்கள் முட்டை எடுத்துக்கோங்க. தக்காளி, ஒரு தக்காளி கூட போதும். ஒரு வெங்காயம், பச்சை மிளகாய். ஏன்னா காரத்துக்கு நான் பெப்பர் இதில் போட்டு அரைச்சிருக்கேன் மசாலா கூட. அடுத்து தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கேன். இந்த மசாலாவை நம்ம இந்த தண்ணி பால் கூட நல்லா கலந்து வச்சிடலாம். ஏலக்காய் பட்டை போட்டு தாளிச்சுக்கோங்க. அதுக்கு வெங்காயம் நல்லா ஃப்ரை ஆகட்டும். நான் இந்த மசாலா கூட கொஞ்சம் எள்ளும் சேர்த்து அரைக்க போகிறேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் கசகசா யூஸ் பண்ணிக்கலாம், கொஞ்சமாக எள்ளு யூஸ் பண்ணிக்கலாம். நல்ல ஸ்மெல்லும் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். கொஞ்சமாக சேர்த்து அரைச்சிக்கலாம். அந்த மசாலாவை நான் இதில் கரைச்சி வச்சுருக்கேன். நம்ம எடுத்து வச்சுருந்தேன் அந்த பாலில், தண்ணி பாலில் கரைச்சி வச்சுருக்கேன். ஆனியன் நல்லா ப்ரௌன் ஆகிடுச்சு. இது கூட பூண்டு சேர்த்துக்கலாம். பூண்டு நிறைய நீங்கள் சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாய் சேர்த்துட்டு கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இந்த வதங்கினதுக்கு அப்புறமா தக்காளி இது கூட சேர்த்துட்டு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். தக்காளி நல்லா கரைக்கணும். தக்காளி நல்லா குக் ஆயிடுச்சு. மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் மிளகாய் தூள். இப்போ நம்ம மசாலாவை இது கூட சேர்த்துடலாம். ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதி வரட்டும். இப்படி மூடி வச்சிடலாம். நல்லா கொதி வந்துடுச்சு. இது கூட அந்த கெட்டிப்பாலை சேர்த்துடலாம். கலந்து விட்டுடலாம். முட்டையை நல்லா பீட் பண்ணி தான் இப்போ இது கூட சேர்க்க போகிறேன். ஏன்னா குழந்தைங்க மஞ்சக்கரு எதுவும் சாப்பிட மாட்டாங்க. இப்படி நம்ம நல்லா கலந்து விட்டு கொடுத்துட்டோம்னா சாப்பிட்ருவாங்க. இது கூட லைட்டாக உப்பு சேர்த்து கூட அப்படியே மிக்ஸ் பண்ணி இதில் சேர்த்துடலாம்.
அப்படியே லோ ஃப்ளேமில் வச்சு மூடி வச்சுடுங்க. எதுவும் கரண்டி போட்டுற வேண்டாம். இப்போ நல்லா முட்டையெல்லாம் வெந்துச்சு. நம்ம ஆஃப் பண்ணிடலாம் ஸ்டவ்வை. அடுத்து கேரட் பொரியல் பண்ணிடலாம். சூப்பராக முட்டை கிரேவி ரெடி ஆயிடுச்சு. அடுத்து கேரட் பொரியல், ரைஸ் வச்சிடலாம். இன்றைக்கி லன்ச் இதுதான் மெனு. கருவேப்பிலாம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுட்டு கேரட் சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துருவோம். நல்லா வேக விட்டுட்டு லாஸ்ட்டாக நம்ம தேங்காய் துருவல் சேர்த்து இறக்கிடலாம். கேரட் நல்லா வெந்துருச்சு. இது கூட தேங்காய் துருவலை சேர்த்துக்கலாம். பூண்டு தனியாக, வெங்காயம்லாம் தனித்தனியாக எடுத்து வச்சுக்கணும். இந்த மாதிரி காத்தோட்டமாக நம்ம வச்சிட்டோன்னா கெட்டு போகாமல் இருக்கும். பச்சை மிளகாய், மல்லி, புதினா எல்லாம் கெட்டு போகாமல் இருக்கிறது எப்படின்னா, ஒரு டிஷ்யூ கீழே போட்டுக்குங்க. போட்டுட்டு அந்த மேலே வச்சுட்டு காம்பு இல்லாமல் எல்லாத்தையும் எடுத்துடலாம். பச்சை மிளகாய் எல்லாத்தையும் எடுத்துட்டேன்னா அது ரொம்ப நாளைக்கு இருக்கும். 1 மந்த்து கூட அப்படியே அழுகி போகாமல் நல்லா இருக்கும். நம்ம அடிக்கடி போய் மார்க்கெட்டில் வாங்க முடியாது இல்லையா? இந்த மாதிரி நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். மேலே ஒரு டிஷ்யூ போட்டு அப்படியே பாக்ஸை மூடி வச்சுருங்க. அதே மாதிரி மல்லி, புதினாலாம் கீழே ஒரு டிஷ்யூ போட்டு, ஃபஸ்ட்டு புதினா வச்சுருக்கேன். அதுக்கப்புறமா மேலே ஒரு டிஷ்யூ போட்டு, புதினா வந்து எப்பயாவது தான் நம்ம யூஸ் பண்ணுவோம், மல்லி தான் அடிக்கடி நம்ம யூஸ் பண்ணுவோம். அப்படிங்கிறதால மேலே மல்லி வச்சுக்கலாம். மேலே ஒரு டிஷ்யூ போட்டுருங்க. இந்த மாதிரி ஏர் போட மாதிரி ஒரு பாக்ஸில் போட்டு நம்ம அதை க்ளோஸ் பண்ணாமல் இந்த ஏர் போகிற மாதிரி வச்சிட்டோம்னா அது நல்லா ரொம்ப நாளைக்கு இருக்கும். நம்ம ஃப்ரிட்ஜில் அப்படியே எடுத்து வச்சிட்டோம்னா. இந்த மாதிரி பேஸ்கெட்டில் போட்டு வச்சிட்டோம்னா நமக்கு இடமும் சேவ் ஆகும். நிறைய நம்ம வச்சுக்கலாம். பச்சை மிளகாய் எடுத்துட்டு இது மேலே எதுவும் வைக்காமல் காத்தோட்டமாக வச்சுடுங்க. மல்லி, புதினாவை கொக்கோ பவுடர், சிரப்பு எல்லாம் வச்சுருக்கேன். சோயா சாஸ் எல்லாம் இந்த சைடு ட்ரே வச்சு அதில் முட்டை, அதுக்கப்புறம் ஸ்பைசஸ் எல்லாம் இடத்துல வச்சுருக்கேன். அகரகர், அப்புறம் சுகரெல்லாம் எறும்பு வந்துடும்ட்டு நான் உள்ளே தான் வச்சுருக்கேன். கோதுமை மாவு எல்லா திங்ஸும் உள்ளே வச்சுட்டேன். யூஸ் பண்ணுற திங்ஸ் எல்லாம் மிச்சம் இருக்கிறதெல்லாம் இந்த சைடு இது பருப்பு எல்லாம், மஞ்சள் தூள் எல்லாம் உள்ளே வச்சுட்டேன். மோஸ்ட்லி நான் எல்லாத்தையும் ஃப்ரிட்ஜுக்குள்ளே தான் வச்சுக்குவேன். அதான் பூச்சி வராமல் இருக்கும். மேலே வந்து நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அப்புறம் தேங்காய் எல்லாம் பாக்ஸில் போட்டு வச்சுருக்கேன்.
நான் வந்து ஃப்ரீசர் மேலே யூஸ் பண்ணுறதில்ல, ஃப்ரிட்ஜாக தான் யூஸ் பண்ணிக்கிறது. புளி கூட இந்த மாதிரி பாக்ஸில் போட்டு நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சிட்டோம்னா கருப்பாகாமல் இது ரொம்ப நாளைக்கு இருக்கும். அந்த புளி நிறைய இருந்ததுன்னா இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க, ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுக்கோங்க. வாழைக்காய், லெமன், அப்புறமா கத்திரிக்காய் எல்லாம் தனியாக போட்டிருக்கேன் ஒரு கவரில். இஞ்சி ஒரு தனியாக ஜிப்லாக் கவரில் போட்டிருக்கேன். அடுத்து முருங்கைக்காய் கட் பண்ணி ஒரு ஜிப்லாக் பேக்கில் போட்டு அப்படியே ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சிடலாம். உருளைக்கிழங்கு எல்லாம் தனியாக வெளியிலே வச்சிடலாம். இந்த மாதிரி நம்ம ஸ்டோர் பண்ணிட்டோம்னா இடமும் சேவ் ஆகும். நான் காய்கறி பேஸ்கெட்டில் மிச்சம் இருக்கிற திங்ஸு எல்லாம் வச்சுருக்கேன். மாவு ஐட்டம் எல்லாம், சுகர் எல்லாம் வச்சுருக்கேன். இங்கே தான் காய்கறி நான் கவரில் போட்டு வச்சுருக்கேன். இப்படி கவரில் போட்டு வச்சிங்கன்னா ஃப்ரிட்ஜும் நீட்டாக இருக்கும், காய்கறியும் கெட்டு போகாமல் இருக்கும். நான் இங்கே ஸ்டோர் ரூமில் வெங்காயம், பூண்டு, உருளைக்கிழங்கு இந்த மாதிரி காத்தோட்டமாக மூடி வைக்காமல் அப்படியே வச்சுருக்கேன். ரைஸும் குக் ஆகிடுச்சு, எல்லாமே இப்போ ரெடி ஆகிடுச்சு. லன்ச் எல்லாம் இப்போ க்ளீனாக இருக்க கிச்சனை பார்ப்போம். எல்லாம் கீழே மாப் போட்டு நல்லா தொடச்சி எடுத்தாச்சு, சூப்பராக நீட் பண்ணியாச்சு. இந்த ஸ்பாஞ்சும் ப்ரெஷ்ஷும் எப்போதும் நான் வச்சுருப்பேன். அது மிக்ஸி பேக் சைடு கழுவுறதுக்கு. இந்த ஸ்பாஞ்சை தான் சிங்க் கழுவ நான் தனியாக எடுத்து வச்சுருக்கேன். பாத்திரம்லாம் கழுவி வச்சாச்சு நீட்டாக. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ், தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.